வெல்கம் பேக் டு கொஸ்ட் இங்கிலீஷ். இன்னைக்கு வீடியோவில் இங்கிலீஷ் கனெக்டர்ஸ்னால் ஒரு வேர்டையும் இன்னொரு வேர்டையும் கனெக்ட் பண்ணுறது, அதாவது ஒரு சென்டென்ஸும் இன்னொரு சென்டென்ஸையும் கனெக்ட் பண்ணுறது தான் நம்ம கனெக்டர்ஸ். அண்ட் ஸோ பட் இந்த மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் இதில் நிறைய டைப்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன் சீக்வன்ஸ் கனெக்டர். சீக்வன்ஸ்னாலே ஒரு தொடர்ச்சி அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா. சீக்வன்ஸ் கனெக்டர்ஸ் மீன்ஸ் அது வந்து ஒரு சென்டென்ஸையும் இன்னொரு சென்டென்ஸையும் நம்ம லிங்க் பண்ணுறதுக்கு உதவுது. இல்லைன்னா ஒரு ஈவெண்ட்டை வந்து ஃப்ரம் த பிகினிங் டு மிடில் எண்ட் இந்த மூணையும் வகையாக பிரித்து சொல்லவும் இந்த கனெக்டர்ஸ் யூஸ் ஆகுது. ஸோ அந்த வகையில் ஃபர்ஸ்ட் நம்ம பின்னாடி வரக்கூடிய இன்சிடெண்ட்லாம் எப்படி கோரிலேட் பண்ணுறதுக்கான கனெக்டர் வேர்ட்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஆஃப்டர் மீன்ஸ் ஜான் அரைவ்டு ஆஃப்டர் லிசா. ஓகே, லிசாக்கு அப்புறம் பின்னாடி தான் ஜான் வந்தாங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக ஃபர்ஸ்ட் நம்ம யூஸ் பண்ண ஒரு கனெக்டிவ் வேர்ட் ஆஃப்டர். ஸோ நெக்ஸ்ட் வேர்டு அந்த வகையில் நெக்ஸ்ட் வேர்ட் லேட்டர்னாலும் அப்புறம் பின்னாடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். ஐ வில் கால் யூ லேட்டர் அப்படின்னா நான் அப்புறமா உனக்கு கால் பண்ணுறேன் அந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா, தட் இஸ் கால்டு லேட்டர். ஓகே, த நெக்ஸ்ட் வேர்ட் இஸ் தென் மீன்ஸ் அடுத்ததாக நடந்துச்சு. ஓகே, இந்த இன்சிடெண்ட் அதுக்கப்புறம் நடந்துச்சு, அதுக்கு பின்னாடி நடந்துச்சு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய வேர்டு தான் தென். த கிரிமினல் பீட் ஹர் ப்ரூட்டலி தென் கில்டு ஹர். த கிரிமினல் வந்து ஒரு லேடியை வந்து பயங்கரமாக தாக்கியிருக்காங்க, அதுக்கப்புறம் அடித்ததுக்கப்புறம் கொன்னுட்டாங்க. ஸோ அடுத்தது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய கனெக்டர் வேர்டு தான். நெக்ஸ்ட் வேர்ட் ஆஃப்டர்வேர்ட்ஸ்னாலும் இந்த சேம் பிறகு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. ஆஃப்டர்வேர்ட்ஸ் ஹீ வென்ட் இன்டு டிப்ரெஷன். அதுக்கப்புறம் அவன் டிப்ரெஷனுக்குள்ளே போயிட்டான் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. ஸோ இந்த ஆஃப்டர், தென், லேட்டர் இந்த மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் இதுக்கப்புறம் அடுத்தது நடக்கக்கூடியதை சொல்கிற அந்த கனெக்டிவ் வேர்ட்ஸ் தான் ஆஃப்டர்வேர்ட்ஸும். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது சீக்வன்ஸ் கனெக்டர்ஸ். ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்ட். இது நமக்கு தெரியும். ஃபர்ஸ்ட்னா முதல்ல, இரண்டாவது, மூன்றாவது இந்த மாதிரி நம்ம தொடர்ச்சியாக சீக்வன்ஸை வரிசைப்படுத்துறதுக்கு இதை யூஸ் பண்ணலாம். சென்டென்ஸு ஃபர்ஸ்ட் லிசன் டு யுவர் மைண்ட், செகண்ட் திங்க் ப்ராப்பர்லி, தேர்ட் ஆக்ட் சென்சிபிலி. ஸோ இந்த மாதிரி ஒரு சீக்வன்ஸை நம்ம கனெக்ட் பண்ணணும், ஒரு சென்டென்ஸில் நம்ம கனெக்ட் பண்ணி கொண்டு வரணும் அப்படின்னா இந்த மாதிரி ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்டு இந்த சீக்வன்ஸை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் அகெயின் இதிலே நம்ம பார்த்தீங்கன்னா எல்ஒய் சேர்த்து ஃபர்ஸ்ட்லி, செகண்ட்லி, தேர்ட்லி இந்த மாதிரி நம்ம சொல்லும்போது கீப் தீஸ் திங்ஸ் இன் மைண்ட், ஃபர்ஸ்ட்லி ஹார்ட் ஒர்க், செகண்ட்லி ஹானஸ்டி அண்ட் தேர்ட்லி டிவோஷன். இந்த மாதிரி கூட நம்ம சீக்வன்ஸை வெறும் ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்டுன்னு யூஸ் பண்ணலாம். ஆர்எல்ஸ் இடத்துக்கு தகுந்த மாதிரி எல்ஒய் வேணுமா வேண்டாமா அப்படிங்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி வி கேன் யூஸ் திஸ் சீக்வன்ஸ் கனெக்டர்ஸ். ஸோ நெக்ஸ்ட் சீக்வன்ஸ் கனெக்டர் வேர்ட் இஸ் சூன். சூன்னா விரைவில் அப்படின்னு, கம்மிங் சூன்னா விரைவில் வரக்கூடிய அந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா. ஸோ எக்ஸாம்பிள் சென்டென்ஸில் அண்டர்ஸ்டாண்ட் எவ்ரி திங். ஸோ விரைவில் சீக்கிரமாகவே நீ எல்லாத்தையும் புரிஞ்சுக்குவேன் அந்த மாதிரி சொல்கிறதுக்கு தான் கனெக்டிவ் வேர்டு தான் சூன். ஸோ த நெக்ஸ்ட் வேர்ட் இஸ் ஃபர்தர்மோர் மீன்ஸ் மேலும். ஒரு இன்சிடெண்ட் நடக்குது, ஒரு ஈவெண்ட் நடக்குது, இல்லை ஒருத்தவங்களை பற்றி நம்ம சொல்லும்போது மேலும் அப்படின்னு நம்ம ஆட் பண்ணுவோம் இல்லையா, அந்த ஆட் பண்ணக்கூடிய வேர்டு தான் ஃபர்தர்மோர் அப்படின்னு சொல்கிறது. ஷீ இஸ் பியூட்டிஃபுல், ஃபர்தர்மோர் ஷீ ஆக்ட் ஸோ எஃபர்ட்லெஸ்லி இன் த மூவிஸ். அவங்க பியூட்டிஃபுல்லாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க, ஒரு சென்டென்ஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. பட் அவங்கள பற்றி மேலும் அப்படின்னு நம்ம சொல்லும்போது ஃபர்தர்மோர் அப்படிங்கிற வேர்டு யூஸ் பண்ணுறோம். ஸோ நெக்ஸ்ட் வேர்டு ஃபர்தர்மோர், மோரோவர், ஆல்சோ இதெல்லாம் சேம் மீனிங் தான். மேலும், கூடுதலாக இந்த மீனிங் தான் தரும். அதுக்கான சினோனிம் வேர்ட்ஸ்லாம் என்ன. ஸோ ஐ டாக் டு ஹர் எஸ்டர்டே அண்ட் தட்ஸ் இட். ஃபர்தர் ஐ ஹேட் நோ கம்யூனிகேஷன் வித் ஹர். நான் நேற்று அவங்கள்ட்ட பேசினேன், மேலும் அதுக்கப்புறம் கூடுதலாக அவங்கள்ட்ட எனக்கு எந்த கம்யூனிகேஷனும் இல்லை அப்படின்னு சொல்கிறது. அகெயின் இட்ஸ் மேலும் அதை குறிப்பிடுற வேர்டு தான் ஆல்சோ நமக்கு காமனாக தெரிஞ்ச வேர்டு தான். ஷி இஸ் அ டேலண்டட் சிங்கர் அண்ட் ஆல்சோ அ ஃபைன் ஆக்டர்ஸ். அவங்க வந்து நல்ல சிங்கர், இருந்தாலும் மேலும் அவங்க ஒரு நல்ல ஆக்டரும் கூட அந்த மாதிரி சொல்கிறதுக்கு நம்ம ஆல்சோ அப்படிங்கிறத யூஸ் பண்ணுறோம். ஸோ நெக்ஸ்ட் வேர்ட் இஸ் மோரோவர் மீன்ஸ் ஒரு சீக்வன்ஸை நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது அது இல்லாமல் இதெல்லாம் நடக்காது, அது இல்லாமல் எங்கள் வீட்டில் இதுக்கெல்லாம் அலோவ் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த அது இல்லாமல் வேர்டு தான் நம்ம மோரோவர் அப்படிங்கிற வேர்டு வச்சு ரீப்ளேஸ் பண்ணுறோம். எக்ஸாம்பிள், மோரோவர் மை லேண்ட்லார்ட் டசன்ட் அலோவ் பெட்ஸ் இன் த அப்பார்ட்மெண்ட்ஸ். அது இல்லாமல் எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் பெட்ஸ் எல்லாம் அலோவ் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. ஸோ அதுக்காக தான் இந்த மோரோவர் யூஸ் பண்ணுறோம். ஸோ நெக்ஸ்ட் வேர்ட் பிஃபோர்னா முன்னாள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. ஆஃப்டர்னா பின்னாடி, பிஃபோர்னா முன்னாள் அப்படின்னு சொல்லுவோம். வாஷ் யுவர் ஹேண்ட்ஸ் பிஃபோர் யுவர் லஞ்ச் அந்த மாதிரி சொல்கிறது. இல்லைன்னா தே கெட் மேரிட் பிஃபோர் லீவிங் கண்ட்ரி ஃபார் குட். ஸோ
அதுக்கு முன்னால் நடந்த இன்சிடென்ட் நம்ம கோரிலேட் பண்ணி சொல்றதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய வேர்ட் பிஃபோர். நெக்ஸ்ட் வேர்ட் சப்சீக்வென்ட்லி. சப்சீக்வென்ட்லினா தொடர்ந்து, தொடர்ச்சியாக அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதுதான் சப்சீக்வென்ட்லி. ஃபார் எக்ஸாம்பிள், த போலீஸ் சப்சீக்வென்ட்லி அரஸ்டட் ஹிம் ரெட் ஹேண்டட். ஓகே, அவனை கையங்காலுமா தொடர்ந்து பிடிச்சிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லுவோம்ல. ரெட் ஹேண்டட்னா சாட்சியோட ஆதாரத்தோட பிடிச்சிட்டாங்க அப்படின்னு. ஸோ நெக்ஸ்ட் வேர்ட் இஸ் மீன்வைல். மீன்வைல் மீன்ஸ் இதற்கிடையில் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இப்போ குக் பண்ணிட்டு இருக்கோம், அதுக்கு நடுவில் ஒரு டீ போடணும் அப்படின்னா மீன்வைல் ஐ ப்ரிப்பேர் சம் டீ அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ மீன்வைல் மீன்ஸ் இதற்கிடையில். எக்ஸாம்பிள் சென்டென்ஸ், ஜான் வென்ட் ஷாப்பிங் மீன்வைல் கிளாரா டெக்கரேட்டட் த என்டையர் ஹவுஸ். ஓகே, அது கனெக்ட் பண்ணுறதுக்காக மீன்வைல் வேர்டு யூஸ் பண்ணுறோம். நெக்ஸ்ட் வேர்ட் இஸ் பை த டைம். பை த டைம் மீன்ஸ் அந்த நேரத்தில், அந்த நேரத்தில் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? பை த டைம் ஹி ரீச்டு தேர் ஷி ஹேட் ஆல்ரெடி லெஃப்ட். ஓகே, அவன் அங்கே வந்த டைமுக்கு அவள் ஆல்ரெடி போயிட்டா அங்கேருந்து அப்படின்னு சொல்கிறது. ஸோ நெக்ஸ்ட் வேர்ட் அனதர். அனதர் எதுக்கு யூஸ் பண்ணோன்னா, இன்னொன்று எடுத்துகிட்டு வா, இல்லைன்னா வேற ஒன்று எடுத்துகிட்டு வா, இல்லைன்னா இன்னும் ஒன்று, மற்றொன்று அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி வேர்ட்ஸ்க்கு தான் அனதர் அப்படிங்கிற வேர்ட் யூஸ் பண்ணுறோம். எக்ஸாம்பிள், த வியூ இஸ் வெரி டிஃப்ரெண்ட் வென் இட் இஸ் சீன் ஃப்ரம் அனதர் ஆங்கிள். வேறு ஒரு ஆங்கிள்லேருந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லலாம். வேறு ஒன்று அப்படின்றதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய வேர்டு தான் அனதர். நெக்ஸ்ட் வேர்ட் இன் அடிஷன். இன் அடிஷன் மீன்ஸ் கூடுதலாக அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? தட் இஸ் கால்டு இன் அடிஷன். யூ வில் லேர்ன் நியூ திங்ஸ் ஃப்ரம் திஸ் ஜாப், இன் அடிஷன் யூ வில் ஏர்ன் மணி. ஓகே, இந்த ஜாபில் நீ நிறைய கற்றுக்கலாம், கூடுதலாக உனக்கு அதில் பணமும் கிடைக்கும். நெக்ஸ்ட் வேர்ட் இவென்ச்சுவலி. இவென்ச்சுவலி மீன்ஸ் இறுதியில், முடிவாக, முடிவில் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? தட் இஸ் அதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய வேர்ட் இவென்ச்சுவலி. இவென்ச்சுவலி ஐ ரியலைஸ்ட் தட் ஐ மஸ்ட் ஃபாலோ மை ட்ரீம்ஸ். ஓகே, கடைசியாக நான் என்னோட ட்ரீம்ஸை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு ரியலைஸ் பண்ணேன். ஸோ இவென்ச்சுவலினா இறுதியில், இறுதியாக. நெக்ஸ்ட் அட்லாஸ்ட். அட்லாஸ்ட்னாலும் கடைசியாக, இறுதியாக அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதுதான் அட்லாஸ்ட். அட்லாஸ்ட் ஐ கம் டு த இன்ட்ரெஸ்டிங் பார்ட் ஆஃப் திஸ் நாவல். எப்படியோ கடைசியாக இன்ட்ரெஸ்டிங் பார்ட்டுக்கு நான் வந்துட்டேன். ஸோ கடைசியாக அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் அட்லாஸ்ட் யூஸ் பண்ணும். ஸோ கடைசியாக, இறுதியாக அப்படின்ற குறிக்கக்கூடிய இன்னொரு வேர்ட் இன் த எண்ட். இன் த எண்ட் த ஹீரோ ரியூனைட்டட் வித் ஹிஸ் ஃபேமிலி. கடைசியாக அவங்க ஃபேமிலியோட ரீயூனைட் ஆகிட்டாங்க அப்படி சொல்கிறது. இது எல்லாமே சிமிலர், இறுதியில் அப்படின்றத இண்டிகேட் பண்ணுற வேர்ட்ஸ் தான். ஸோ இந்த சீக்வென்ஸ் கனெக்டர்ஸ்லாம் எதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறோன்னா, நம்ம பேசும்போது அந்த சென்டென்ஸை முடிக்காமல் அது அப்படியே எப்படி கண்டினியூ பண்ணுறதுன்னு தெரியாமல் எழுதும்போதோ பேசும்போதோ நம்ம ஸ்ட்ரகிள் ஆகிருப்போம். இந்த மாதிரி வேர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டோன்னா கண்டினியூவஸாக சீக்வென்ஸாக நம்ம பேசுகிறதுக்கு கண்டிப்பாக இந்த கனெக்டர் வேர்ட்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஷேர் வித் யுவர் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி அண்ட் சப்ஸ்கிரைப் டு குவஸ்ட் இங்கிலீஷ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.